friends, The Nightingale and the Rose, Oscar Wilde. ஒரு அடுத்த இன்ஸ்பயர்ட் லைன் வந்து கண்டினியூவேஷன் உங்ககிட்ட கொடுக்குறேன். லைன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். Death is a great price to pay for a red rose, cried the nightingale, and life is very dear to all. அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா அந்த பையன் வந்து தன்னோட கார்டனில் ரோஸ் இல்லையே அப்படின்னு வந்து வருத்தப்பட்டு உட்காந்து அழுதுட்ருக்கான். தென் அதை பார்த்துட்ருக்க இந்த ஹார்ம் ஓக் ட்ரீயில் உட்காந்து பார்த்துட்டு இருந்த நைட்டிங்கல் பேர்டு இவனுக்காக நம்ம ரோஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு செடிக்கிட்டேயா போய் கேட்குறப்ப என்கிட்ட எல்லோ ரோஸ் இருக்குது, ஒயிட் ரோஸ் இருக்குது அப்படின்னு எல்லா செடிங்களும் சொல்லிகிட்ருக்கு. சரி, ரெட் ரோஸ் ஒரு ஜன்னல் அருகாமையில் ஒரு ரெட் ரோஸ் இருக்குது செடி. அந்த செடிக்கிட்ட போய் கேட்குறப்ப இந்த வின்டர் சீசனில் என்னோடய பட்ஸ் எல்லாமே ஃப்ரோஸ் ஆகி உடஞ்சி போச்சு அப்படின்னு அந்த செடி சொல்லுது. அப்போ இதுக்காக நான் எதுவும் பண்ண முடியாதா, திரும்ப ரெட் ரோஸ் கிடைக்காதா? நைட்டிங்கல் கேட்கப்ப கிடைக்கும். என்னோடய தான் வந்து உன்னோட நெஞ்சுக்கிட்ட எடுத்துகிட்டு போய் அதுவும் ஹார்ட்டை தொலைக்கிற மாதிரி போய் நீ இந்த நிறைஞ்ச மூன் லைட்டில் எனக்காக ஒரு பாட்டு பாடினா இதில் போக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த நைட்டிங்கல் வந்து என்ன நினைக்கிதுன்னா, டெத் இஸ் எ கிரேட் ப்ரைஸ் டு பே ஃபார் எ ரெட் ரோஸ். ஜஸ்ட்டு ஒரு ரெட் ரோஸ்க்காக என்னை அர்ப்பணிக்கணுமா, நான் என் வாழ்க்கை கொடுக்கணுமா அப்படின்னு அந்த நைட்டிங்கல் அழுதுட்டு, இந்த லைஃப் வந்து ஒருத்தவங்களுக்கானது மட்டும் இல்லை, இட்ஸ் வெரி டியர் டு ஆல், எல்லாருக்குமானது அப்படின்னு சொல்லி முடிக்குது. தேங்க்யூ.